அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஸ்லீப் ஆப்னியா, ஸ்லீப் அப்படின்னா தூக்கம், ஆப்னியா அப்படின்னா மூச்சு நிக்கிறது. அதாவது நம்ம தூங்குறப்போ நார்மலா பாடியில எல்லா மசில்ஸும் ரிலாக்ஸ் ஆகி எப்படி ஒரு ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு போதோ அந்த மாதிரி நம்ம பிரீத்திங் டியூப்ஸ் மூக்குல இருந்து நுரையீரல் வரைக்கும் இருக்கிறதுல எங்கேயாச்சும் கொலாப்ஸ் ஆகி நமக்கு இனஃபா ஏர் உள்ள போகலைன்னா நம்ம பாடியில இருக்க ஆக்சிஜன் லெவல்ஸ் ட்ராப் ஆகும். அதை தான் நம்ம ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஸ்லீப் ஆப்னியா இருக்கிற பேஷண்ட்ஸ் தான் கொரட்டை இருக்கும், பகல் நேரத்துல நிறைய தூக்கமா வர்றது, சோர்வா இருக்கிறது, தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமும் ஸ்லீப் ரெஃப்ரெஷிங்கா இல்லாம இருக்கிறது. இது எல்லாமே ராத்திரி நேரத்துல நம்ம தூங்குறப்போ இனஃபா நமக்கு ஆக்சிஜன் கிடைக்காதனால வர சிம்டம்ஸ்.